இந்த பனிக்காலத்துல மழை காலத்துல வரக்கூடிய அக்யூட் பிராங்கைட்டிஸ்க்கு நம்ம தடாலடியா இருமலை முதல்ல நிறுத்தக்கூடாது. காஃப் சிரப் வாங்கி குடிக்கக்கூடாது. அதுக்கு பதிலாக என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த சளியை வேகமாக இளக்கி வெளியேற்றுவதற்கு உதவியான உணவையும் மருந்து எடுத்துக்கணும். அதில் முக்கியமானது மிளகு. நல்ல ஒரு அரை டம்ளர் பாலில் கொஞ்சம் 2-3 மிளகு, நல்ல ஒரு அரை ஸ்பூன் 1/4 ஸ்பூன் போல் மஞ்சள் தூள், நல்ல பனங்கள் கண்டு போட்டு சூடாக இளஞ்சூடாக நம்ம ஆற்றி குடித்தோம்னா சளியை நல்லா வெளியேற்றுறதுக்கு உதவும். மணத்தக்காளி கீரை, தூதுவளை கீரை, இந்த மாதிரியான கீரைகளை இந்த பனிக்காலத்தில் மழை காலத்தில் பயன்படுத்தினோம்னா அதுவும் அதுக்குரிய அந்த மியூகோலைட்டிக் அப்படிம்பாங்க, சளியை இளக்கி வெளியேற்றக்கூடிய ஒரு தன்மையுடைய பொருள் இந்த தூதுவளை மணத்தக்காளிலாம். அந்த கீரையை நம்ம சமைச்சு சாப்பிடலாம். குறிப்பாக தூதுவளையை நல்லா ரசமாகவோ, தூதுவளையை சில பேர் துவையல் மாதிரி அரைப்பாங்க, சட்னி மாதிரி அரைச்சி தூதுவளை சட்னி அரைப்பாங்க. சில பேர் தோசை மாவுலேயே தூதுவளை கீரையை நல்லா அரைச்சி தோசை மாவில் கலந்து சுடுவாங்க. அது நல்ல இந்த மழை காலத்தில் சளியை இளக்கி மியூகோலைசிஸ் பண்ணி வெளியேற்றுவதற்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அந்த மாதிரி பிராங்கைட்டிஸ் இருக்கிறவங்க செய்யக்கூடிய ரொம்ப எளிதான இன்னொரு வேலை துளசி கஷாயம். நல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு துளசி எடுத்து அந்த துளசியை நல்லா 1 டம்ளர் தண்ணி ஊற்றி 1/4 டம்ளராக வற்ற வச்சுட்டு அந்த கஷாயத்தில் ஒரு அரை ஸ்பூன் தேன், கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டு அந்த கஷாயத்தை குடிக்கலாம். அதுவும் பார்த்திங்கன்னா அந்த பிராங்கைட்டிஸில் வரக்கூடிய இருமலையும் நல்ல சளியை வெளியேற்றுவதற்கும் உதவும். அதே மாதிரி இன்னொரு ரொம்ப எளிதான விஷயம் என்னென்னா, அடிக்கடி வெந்நீர் அருந்த செய்வது. ரொம்ப இருமல் இருக்குது, இருமல் குறைய மாட்டேங்குன்னா தொடர்ச்சியாக கொஞ்சம் வெதுவெதுப்பான வெந்நீர் குடித்தாலே அவங்களுக்கு அந்த சளி இளகி இருமலும் தடைபடுவதற்கு உதவியாக இருக்கும். ஸோ ஒருவேளை பிராங்கைட்டிஸ் இருக்குது, அதோடு சேர்ந்து நிறைய ஜுரம் இருக்குது, நிறைய காய்ச்சல் அடிக்கு, காய்ச்சல் குறைய மாட்டேங்குதுன்னா கண்டிப்பாக பக்கத்தில் இருக்க அருகாமையில் இருக்க மருத்துவர்களை போய் நம்ம பார்த்துடணும். லேசாக இருமல் தானே இருக்குது, சளி தானே இருக்குன்னு 3-4 நாள் 5 நாள் வச்சுட்டே இருக்கக்கூடாது. 2 நாள் 3 நாளில் நம்ம இப்படி கைப்பக்குவமாக நல்லா தூதுவளை கஷாயம், இல்லை ஆடாதோட கொடுக்கறது, துளசி கஷாயம் இதெல்லாம் கொடுத்து சரிப்படலை, அது இல்லாமல் தொடர்ந்து காய்ச்சலோடு இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னா பின்னணியில் ஏதாவது நல்ல நிமோனியா மாதிரி தொந்தரவுகள் இருக்கா, இல்லைன்னா வேறு ஏதாவது நாள்பட்ட டெங்கு மாதிரியான ஃபீவரோட அதில் சளி சேர்ந்த விஷயமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். சில நேரத்தில் சில குழந்தைங்களுக்கு பிரைமரி காம்ப்ளெக்ஸ் கூட ஆரம்பத்தில் சாதாரண பிராங்கைட்டிஸ் மாதிரி தான் தெரியும், நல்ல இருமல் சளியோடு இருக்கும். ஸோ இந்த மாதிரி எந்த காரணங்கள்னால ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்றாற் போல சிகிச்சையை கொடுக்கணும். இந்த எந்த பிரச்சனை இருந்தாலும் உணவில் நீர் காய்கறிகளை எடுக்கக்கூடாது, இனிப்பு அதிகம் எடுக்கக்கூடாது, பால் நிறைய சேர்க்கக்கூடாது, எல்லா உணவுகள்லையும் மிளகுத்தூள் நிறைய சேர்த்துக்கொள்ளணும். இனிப்பு தேவைப்படுற இடத்துல தேனும் பனை வெல்லமும் மட்டும்தான் பயன்படுத்தணும். அப்படி இருந்தால் தான் இந்த பிராங்கைட்டிஸ்லேருந்து வெளியே வர முடியும்.